நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இன்வெர்டர் டபுள் டோர் ஃப்ரிட்ஜு இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை ஆல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம போகிற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நேராக நம்ம விஷயத்துக்கே போயிடலாம். இந்த டபுள் டோர் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜை கஸ்டமரு நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்துட்டார். அவரை வச்சுக்கிட்டே நான் இந்த கம்ப்ரஸரை நான் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணும்போது அப்போ ரன் ஆச்சு. ரன் ஆகும்போது கம்ப்ரஸர் ஓவர் ஹீட் ஆச்சு. அதேமாரி நான் இந்த ஃப்ரிட்ஜை வச்சு தான் நமக்கு டபுள் டோரோட போர்டை பற்றி நான் நிறையா சொல்லியிருந்தேன். அப்போ கஸ்டமரை கூட வச்சுக்கிட்டே தான் நான் சொன்னேன், இது கம்ப்ரஸர் ஓவர் ஹீட் ஆகுதுங்க, இதில் கம்ப்ரஸரில் ப்ராப்ளம் இருக்குது. அதே சமயம் அந்த நமக்கு எரர் கோடு பார்த்தீங்கன்னாக்கா 10 தடவை பிளிப் ஆச்சு. அப்படி ஆச்சுனாக்கா நமக்கு கம்ப்ரஸருக்குள்ளே ஃபால்ட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு கம்ப்ரஸரு ஹீட் ஆகுதுன்னா அது எதனால் ஹீட் ஆகுதுன்னாக்கா ஒரு 2-3 ரீசன் சொல்லலாம். ஃபஸ்ட்டில் என்ன சொல்லலான்னு பார்த்தோம்னாக்கா, கம்ப்ரஸர் பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக ஆயில் சோக் ஆகிருக்கும். ஆயில் சோக் ஆகிருக்கும்போது சர்க்குலேஷன் கிடைக்காது. சர்க்குலேஷன் கிடைக்கலன்னா என்ன ஆகுனாக்கா கம்ப்ரஸர் முக்க ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் என்ன ஆகுனாக்கா கம்ப்ரஸர் ஹீட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயாவது ஒரு இடத்துல லீக்கேஜ் ஆகி கேஸ் எல்லாம் வெளியே போயிருக்கும். அந்த டைமில் நம்ம வெறும் கம்ப்ரஸரை ரன் பண்ண விட்டால் கூட அந்த நேரத்துலையும் ஹீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா ரீவெண்டிங் காயில். அந்த ரீவெண்டிங் காயில் வீக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக கம்ப்ரஸர் ஹீட் ஆகும். இதை மாதிரி ஹீட் ஆகக்கூடிய கம்ப்ரஸரை நாம் கையாளும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாளணும். கஸ்டமர்கிட்ட எக்கு தப்போ வாங்கி கொடுத்து மாட்டிக்கக்கூடாது. எடுத்ததுமே ஆயில் சோக்காக இருக்குது, இதை நாங்கள் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கேஸ் சார்ஜிங் பண்ணி கொடுத்தா சரியாக போயிடும் அப்படின்னு நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு நாம் கம்ப்ரஸரை கட் பண்ணதுக்கப்புறம் அது பம்பிங் ஃபால்ட்டாக இருக்கும், இல்லைனா ரீவைண்டிங் ஃபால்ட்டாக இருக்கும், இல்லைனாக்கா லோடு கொடுத்தோம்னாக்கா உட்காந்துரும் கம்ப்ரஸர், ஆன் ஆகாது. அந்த மாதிரி பிரச்சனைகளில் போய்ட்டு நம்ம புதுசாக மாட்டிக்கூடாது. தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை நல்லா கவனமாக மனசில் பதிய வச்சுக்கிங்க. இந்த ஃப்ரிட்ஜை கஸ்டமர் கொண்டாந்து எங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டு கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகிப்போச்சு. கஸ்டமர் இன்னும் என்னை தேடி வரல, அவரோட நம்பர் எங்கிட்ட இல்லை. அதே சமயம் நான் ஹீட் ஆச்சுனாக்கா அது கம்ப்ரஸர் ஃபால்ட்டு அப்படின்னு நான் உங்களுக்கு வார்த்தையால் சொன்னோன்னு வச்சிங்களேன், அது சில நண்பர்கள் ஏற்றுக்கிறாங்க, சில நண்பர்களுக்கு அதை நம்புறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதை நம்ம ப்ரூவ் பண்ணுற மாதிரி நம்ம ஒன்று செஞ்சு, ஏன்னா கஸ்டமரு வரல இன்னும், அது ஆக்சுவலாக அது கம்ப்ரஸர் தான் மாற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி நாம் உங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்திடலாம். நம்ம இதுக்கு கட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி இதை ப்ளஷிங் பண்ணாக்கா நல்ல ப்ரெஷர் வருது. அதாவது ப்ரெஷர் நல்லா வருது இதில், ஆனால் கம்ப்ரஸர் ஃபால்ட்டு. சரி, இது உங்களுக்கு நான் இப்போ ப்ளஷிங் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அதில். சரி, இதை ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு தெளிவாக இதை உங்களுக்கு கேஸ் சார்ஜிங் பண்ணி நம்ம காட்டிடுவோம். கேஸ் சார்ஜிங் பண்ணதுக்கப்புறம் இந்த கம்ப்ரஸர் நமக்கு ரிசல்ட்டு கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னால், அப்போ நான் சொன்னதுலையோ இல்லை சில விதிமுறைகளோ தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. சரி, அதையும் நம்ம இதை பார்த்துக்கணும். அப்படிங்கிறதுனால உட்காந்து இதுக்கு முறையாக என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாமே நான் கண்டினியூவாக செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ ஃப்ளஷிங் பண்ணிட்டேன். இன்வெர்டர் பிசிபி போர்டு அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் பார்க்கலாம். சில நண்பர் வேக்கம் போட்டுடுறாங்க. வேக்கம் போட்டுட்டு கேஸ் சார்ஜிங் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா கம்ப்ரஸரை ஆன் பண்ணி விட்டுட்டு கேஸ் சார்ஜிங் பண்ணுறாங்க. அது முற்றிலும் ஒரு தவறான செயல். தயவுசெய்து கம்ப்ரஸரை ஆன் பண்ணிவிட்டு கேஸ் சார்ஜிங் பண்ணாதீங்க. அதாவது வேக்கம் போட்டதுக்கப்புறம் கம்ப்ரஸரை ஆஃபில் தான் இருக்கணும். வேக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் கேஸ் சிலிண்டர் எல்லாமே செட் பண்ணிங்க. ஒரு ஆன்டி சோக்கு விருப்பம் இருக்கிறவங்க ஆன்டி சோக்கு போடுங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுடுங்க. நான் யாருக்கும் கம்பல் பண்ணல. அது ஒருத்தவங்களோட கைவாட்டம் எப்படியோ. சில பேர் போடாமையே அவங்க சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. சக்ஸஸ் ஆகுதுன்னா அதை விட்டுடுங்க. அப்படியே ஒருத்தவங்க சொன்னாங்கங்கிறதுக்காக அதை மாற்றி செய்யக்கூடாது. உங்கள் ஸ்டைலில் சக்ஸஸ் ஆகிற விஷயங்கள்லாம் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
எனக்கு நான் ஆன்டி சோக் போட்டு நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ ஆன்டி சோக் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கனாக்கா, சிலிண்டரை ஓப்பன் பண்ணுங்கள். வால்வு க்ளோஸில் இருக்கட்டும், சிலிண்டர் ஓப்பன் பண்ணுங்கள். வால்வுக்கு பக்கத்தில், அதாவது கேஜிக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறீங்க, கேஜி தூக்கின மாதிரி, ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்டி சோக் போட்டிருப்பீங்க, நீங்கள் தொங்க விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாக்கா ஆன்டி சோக் எல்லாமே கீழே ஊற்றும். அதனால் என்ன பண்ணேன், கேஜியை நல்லா ஒரு 90 டிகிரிக்கு மேலே தூக்கிக்கிட்டு, நான் சொல்கிறது தயவுசெய்து நல்லா தெளிவாக கேளுங்க. நீங்கள் அந்த வீடியோவும் பாருங்கள். நான் சில விஷயங்கள்லாம் வந்து மெக்கானிக்கல் விஷயங்களை நான் சென்ட்ரலில் தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, திடீர்னு சில கஸ்டமர் கூட நம்ம வீடியோவை பார்ப்பாங்க. நான் எடுத்த விஷயத்துலேயே நான் வந்து ஃப்ரண்ட்டில் சொன்னேன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு மெக்கானிக்கு டிப்ஸு சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து நான் சென்ட்ரலில் தான் சொல்லுவேன். அதனால் அதை கவனமாக கேட்டுட்டு வாங்க, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த 90 டிகிரிக்கு கேஜி தூக்குறீங்க. தூக்குனதுக்கப்புறம் அந்த கேஸ் சிலிண்டரில் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணீங்க, அந்த ஓஸை ஓப்பன் பண்ணி கொடுங்க லைட்டாக. இப்போ நமக்கு ஏர் எல்லாமே போயிடும். போனதுக்கப்புறம் லாக் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். அதாவது 134 கேஸாக இருந்ததுன்னாக்கா ஒரு பிஎஸ்ஐ வந்து ஒரு 30-40 கொடுங்க, போதுமானது. அதிகமாக கொடுக்கணும் அவசியம் இல்லை. கொடுத்துட்டு அந்த ஓஸு ஃபுல்லாக திறந்து விடுங்க. திறந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அமைதியாக அப்படியே உட்காந்துருங்க. 5 நிமிஷம் அமைதியாக உட்காந்ததுக்கப்புறம் அந்த ஏற்றி இருக்க கேஸ் எல்லாமே ஃபுல்லாக ஒரு பரவலாக சமநிலைக்கு வந்ததுக்கப்புறம் கம்ப்ரஸரை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணி 3 நிமிஷம் வரைக்கும் கேஸ் ஓப்பன் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஆயில் சோக் வராமல் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணணுன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கேஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆயில் சோக்கு பிரச்சனையே வராது. ஓகேவா? இப்போ இந்த கேஜில் பாருங்கள், இப்போ வேக்கம் ஃபுல்லாக போட்டாச்சு. வேக்கம் போட்டேன், 0 டிகிரிக்கு வந்துருச்சு எனக்கு. இப்போ வேக்கம் வந்து சக்ஸஸ் ஆகி போச்சு எனக்கு. இதில் இந்த கம்ப்ரஸரில் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு இடத்துல வந்து நான் ப்ளஷிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிடுச்சு. நான் அப்புறம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணி திரும்பவும் ஆன் பண்ணேன். ஆன் பண்ணும்போது திரும்பவும் ரீஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்னோடய வேலையை கண்டினியூ பண்ணேன். இருந்தாலும் இது சக்ஸஸ் ஆகாதுங்கிறது 99% இருந்தாலும் இது மறுபடியும் நம்ம வந்து முறையாக கேஸ் சார்ஜிங் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை நமக்கு லக் இருந்ததுன்னா சக்ஸஸ் ஆனாலும் ஆகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் 2 மனசாகவே நான் இந்த ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா 25 வரைக்கும் பிஎஸ்ஐ வச்சேன். இது ஏன்னா இது 600 கேஸ், அதிகமாக ப்ரெஷர் கொடுக்கூடாதுங்கிறதுனால கொடுத்துட்டு ஆன் பண்ணுறான். ஆன் பண்ணாக்கா எனக்கு கம்ப்ரஸரு ஆனே ஆகலை. அப்படியே வந்து என்ன சொல்லுவாங்க, ப்ரெஷர் லாக் ஆன மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு போர்டில் வந்து பிலிப் மட்டும் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பெரிய போர்டில் 10 தடவை லைட்டு சிக்னல் கொடுக்குது, சின்ன போர்டில் பார்த்தீங்கன்னா 3 தடவை சிக்னல் கொடுக்குது. என்ன சொல்லுதுன்னாக்கா அதோட அர்த்தம் கம்ப்ரஸரில் வந்து ஃபால்ட்டு இருக்குது அப்படின்னு 10 தடவை பிலிப் பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு கம்ப்ரஸர் ஆன் ஆகவே இல்லை. அதோடு என்னோடய வேலையும் முடிஞ்சு போச்சு. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு கம்ப்ரஸர் ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து ரீவைண்டிங் பிரச்சனை, ப்ரெஷர் பிரச்சனை, இதில் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக நாம் இதிலேருந்து கற்றுக்கிட்டோம். இதில் வந்து 2 சென்சாரு, ஒரு தெர்மோஸ்டாட் இருக்குது. இதில் எது ஃபால்ட் ஆனாலும் கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகாது. வரப்போகிற வீடியோவிலலாம் நம்ம இனிமேல் இன்வெர்ட்ரு மாடலையும் சேர்த்து தான் நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ புதுசாக வந்து மக்கள் மத்தியில் ரொம்பவே குழப்பத்தில், அதாவது மெக்கானிக்கு மட்டும் குழப்பம் இல்லைங்க, வாங்கி 2 வருஷம் 2.5 வருஷத்தில் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வந்துட்டுருக்குது. அப்போ நம்ம இதையே நம்ம தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நம்ம வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னோடய 2 கரங்கள் கூப்பி உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். எனக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம். இது வரைக்கும் நண்பர்கள் கேட்டுட்டு இருக்கிற சந்தேகங்களுக்கு நான் முகம் சுலுக்காமல் நான் நல்ல முறையில் பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எல்லாத்துக்கும் எங்கிட்ட கேள்வி கேட்குற அனைத்து நண்பர்களுக்கும் தெரியும், புதிய நண்பர்களும் சரி தான். உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு அதையும் தாண்டி அர்ஜெண்ட்டாக இருந்ததுன்னாக்கா
எனக்கு கால் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா அந்த நம்பரை பார்த்து நான் மறுபடியும் கூப்பிடுவேன். சப்போஸ் நான் கூப்பிடலன்னா மறுபடியும் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக தான் நான். அதனால் நீங்கள் ஃபோன் போட்டால் நான் எடுப்பேனா எடுக்க மாட்டேனா, பேசுவேனா பேச மாட்டேனாங்கிற தயக்கம் கண்டிப்பாக வேண்டாம். உங்களில் ஒருத்தவங்க நினச்சிக்கிங்க. நான் உங்களை அப்படி தான் நினைக்கிறேன். நீங்கள் அப்படி நினச்சிங்கனாக்கா எனக்கு எப்போ வேணாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கேஸ் சார்ஜிங் பண்ணி ஆயில் சோக் நிறையா பேருக்கு ஆகும். அது மாதிரி ஆகாமல் நம்ம கேஸ் சார்ஜிங் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களை வரப்போகிற வீடியோவில் நம்ம கற்றுக்கலாம். இது வரைக்கும் அமைதி காத்து நம்ம வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.